ஐபிசி ஹெல்த் நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விக்கல் அப்படின்றது. ஸோ விக்கல் அப்படின்றது நிறைய பேருக்கு நிறைய டைமிங்கில் வரலாம். ஆனால் ஒரு சிலருக்கு உடனே நிற்காமல் சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க. சிலருக்கு 2 நாட்கள் 3 நாட்கள் தொடர்ந்து கூட விக்கல் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். நிற்காத விற்களை நம்ம எப்படி தடுக்கலாம், அதுக்கு பாட்டி வைத்தியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம் தான். சிலருக்கு சாப்பிடும்போதோ அல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறமோ தொடர்ந்து இந்த விக்கல் வந்துட்டே இருக்கும். விக்கல் வந்ததுமே முதல்ல நம்ம என்ன செய்வோம், தண்ணி எடுத்து குடிப்போம். சிலருக்கு தண்ணி குடிச்சும் கூட விக்கல் நிற்காம வந்துட்டே இருக்கும். இதுக்காக நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட் வாங்கி சாப்பிட்ற நிலைமை கூட ஆகுது இல்லையா? இந்த விக்கல் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீரண மண்டலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அதுக்கான அறிகுறியா தான் இந்த விக்கல் அப்படின்றது வருது. நம்மளுடைய உடல்ல வயிற்று பகுதிக்கும் மார்பு பகுதிக்கும் நடுவில் உதரவிதானம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும். நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் நுரையீரலுக்கு போறதுக்கான ஒரு தடுப்பு சுவர் அப்படின்னே சொல்லலாம். இது மேலும் கீழுமா இயங்கிக்கிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல தடுப்பு சுவர் இயங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளோட குரல் வலை அப்படின்றது மூடி. அந்த மாதிரி டைமிங்ல தான் நமக்கு விக்கல் அப்படின்றது ஏற்படுது. ஒரு சிலருக்கு நீண்ட நேரம் பசியோட இருந்துட்டு பிறகு அவசர அவசரமா சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரங்களையும் விக்கல் ஏற்படும். இன்னும் சிலருக்கு வயிறு நிறைய சாப்பிடுறதாலும் வயிறு நிறைய தண்ணீர் குடிக்கிறதாலும் இந்த விக்கல் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அது மட்டும் இல்லாம கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு அதிகமா சிரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சிரிச்சா கூட விக்கல் வருமா. சிலர் அதிகமான மன அழுத்தத்துல இருக்கிறதால கூட அவங்களுக்கு விக்கல் பிரச்சனை ஏற்படுது. ஸோ நீங்கள் தண்ணி குடிச்சு விக்கல் நிற்கலை அப்படின்னா என்ன பண்ணலாம்? பொதுவாகவே தண்ணி குடிச்சிங்கன்னா 2 நிமிஷத்தில் அந்த விக்கல் நின்று போயிடும். அப்படி உங்களுக்கு நிற்கலை அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி விக்கல் நிற்காம உங்களுக்கு வந்துட்டே இருக்குன்னா காச நோய், நுரையீரல் பாதிப்பு, நரம்பு பாதிப்பு, கேன்சர், இந்த மாதிரியான நோய்க்கான அறிகுறியாக கூட அது இருக்கலாம்னு மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி வைத்தியத்தில் விக்கல் நிற்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 ஸ்பூன் சர்க்கரை எடுத்து உங்கள் வாயில் போட்டு நல்லா மென்று அதை அப்படியே முழுங்கிடலாம். முழுங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி எடுத்து அப்படியே நீங்கள் குடிச்சிடலாம். இப்படி குடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த விக்கல் நின்றும். எப்பேற்பட்ட நிக்காத விக்கலா இருந்தாலும் நின்றுடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே கை குழந்தைக்கு விக்கல் நிக்காம வந்துட்டே இருக்கு அப்படின்னா சிறு துரும்பு எடுத்து அவங்களோட உச்சந்தலையில வைப்பாங்க இல்லையா. ஏன்னா குழந்தைங்களோட தலை அப்படின்றது ரொம்பவே மென்மையா இருக்கும். அந்த இடத்த துரும்ப வைக்கிறது மூலியமா விக்கல் நிற்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமா இருக்கு. என்னதான் பாட்டி வைத்தியத்துல இது சொல்லியிருந்தாலும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் அளவுக்கு அதிகமா பாக்கிறதுக்கு சரியா படல அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போங்க. அது ஏதாவது பெரிய விளைவுகளை ஏற்படுத்த முன்னாடி சரி பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களை சேரணும் அப்படின்னா IBC ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.